அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, قال رسول الله صلى الله عليه وسلم تبسمك في وجه أخيك صدقة. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன்னுடைய சகோதரனை பார்த்து முகமலர்ச்சியோடு பார்ப்பது சதகாவாக இருக்கின்றது. தன்னுடைய சகோதரனை முகமலர்ச்சியோடு பார்ப்பது சதகாவாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, எவ்வளவு அழகான தீனை இஸ்லாத்தை எல்லாம் நமக்கு தந்திருக்கின்றான். சதகா என்று சொன்ன இந்த வார்த்தைக்கு ஹதீஸிலே சதகா என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையுடைய அர்த்தம் நன்மையாகும். உங்களுடைய சகோதரரை புன்முறுவலோடு பார்ப்பது உங்களுக்கு நன்மையான செயல். உங்களுடைய கணக்கிலே நன்மை எழுதப்படும். நீங்கள் ஒரு நன்மையான செயலை செய்தவராக நீங்கள் கணிக்கப்படுவீர்கள். அல்லாஹு அக்பர். எவ்வளவு அழகான இஸ்லாம்! எந்த சிரமமும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, எந்த செலவும் இல்லை. வெறும் நம்முடைய சகோதரனை பார்த்து சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு பார்ப்பதே நன்மையாக இருக்கின்றது. அல்லாஹ் தபாரக் வ தஆலா இந்த பார்ப்பதின் மூலமாக உள்ளத்திலே அன்பை தருகின்றான். பார்ப்பது என்பது அன்பை பகிர்ந்து கொள்வது. நான் உன் மீது அன்பு வைக்கின்றேன். நாம் அவரை முகமலரோடு பார்க்கும் பொழுது அவரும் நம்மை பார்க்கும்போது முகமலர்ச்சியோடு பார்ப்பார். ஒருவரை ஒருவர் முக மகிழ்ச்சியோடு பார்த்து கொள்வது, அதற்கு பிறகு சலாம் சொல்வது, அவர் சலாம் சொன்னால் நாம் அதற்கு பதில் சொல்வது, இதெல்லாம் இன்னும் நம்முடைய நன்மைகளை இன்னும் கூடுதலாக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதன் மூலமாக உள்ளத்தில் ஏற்படக்கூடிய குரோதம், பொறாமை போன்ற தீங்கான ஒருவரை பற்றி தவறாக எண்ணுவது, இப்படிப்பட்ட தீய செயல்கள், பாவமான காரியங்களை விட்டு நாம் தவிர்ந்து கொள்வோம். அல்லாஹ் தபாரக் வ தஆலா நம்மை முஸ்லிமாக பிறக்க செய்திருக்கின்றான். தீனையும் இஸ்லாத்தையும் எல்லாம் நமக்கு தந்திருக்கின்றான். அதற்காகவே நாம் அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்துவது. நன்றி எப்படி செலுத்துவது? தீனின்படி அமல் செய்வதுதான் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது போன்றதாகும். ஆகையால் நம்முடைய முஸ்லிமான சகோதரர்களை பார்க்கும் பொழுது முக மகிழ்ச்சியோடு அவர்களை பார்ப்பது, இதில் நன்மை கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு பார்ப்பது, சலாம் சொல்வது, அல்லாஹ் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்து கிருபை செய்திருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.